ஸோ இது பார்த்தீங்கன்னா ஃபுல் ஹைட் வார்ட்ரோப்ஸ் கேட்பாங்க. ஸோ திஸ் இஸ் லைக் அரிஸ்டோ ஃபுல் ஹைட் வார்ட்ரோப்ஸ். திஸ் கேன் கோ டு யுவர் 9 feet and all. ஸோ இது பார்த்தீங்கன்னா லேக்கர்ட் கிளாஸ் வித் ஃபேப்ரிக் இன்சைட். ஸோ இது எல்லாமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தேவைப்படுற ஃபேப்ரிக் ஏதாவது டிசைன் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா we can bring it here on top of it. And அதுவும் மாதிரி நம்ம ஃபுல்லாக மிரர் கான்செப்டும் போய்க்கலாம். We have few variants in other examples also. ஸோ இது எல்லாமே பார்த்தீங்கன்னா லைக் உள்ள இன்டர்னலி யூ கேன் கஸ்டமைஸ் எப்படி வேணால் வேணும்னோ அந்த மாதிரி பண்ணிக்கலாம் நம்ம. இதுக்கு முன்னாடி நம்ம சொல்லியிருந்தோம் அந்த ஃபுல் ஹைட் அரிஸ்டோ வார்ட்ரோப்ஸ் எப்படி நம்ம பண்ணிக்கலாம்னு சொல்லிட்டு. ஸோ அதில் ஃபியூ வேரியன்ட்ஸ் இது தான். ஸோ இது பார்த்தீங்கன்னா 2 ஷட்டர்ஸ்லேயே நீங்கள் எப்படி இந்த மிரர் கான்செப்ட் கொண்டு வரலாம். ஸோ திஸ் இஸ் ஒன் வேரியன்ட். ஓகே. ஸோ அதுவும் தாண்டி பார்த்தீங்கன்னா திஸ் இஸ் another வேரியன்ட். ஸோ நான் உங்ககிட்ட சொன்ன மாதிரியே தான் இந்த ஃபேப்ரிக்ஸ் எல்லாமே பார்த்து உங்களுக்கு எப்படிலாம் வேணுமோ அந்த மாதிரி ஃபேப்ரிக் டிசைன்ஸ் கூட நம்ம பண்ணிக்கலாம். இது எல்லாமே பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்லைடிங்லேயே ஒரு CNC எஃபெக்ட் எப்படி கொண்டு வரலாம் அந்த மாதிரி. ஸோ தீஸ் ஆர் ஃபியூ ப்ரீமியம் ஷட்டர்ஸ் அண்ட் ஆல் which can elevate your space more effectively. Nice.